சோயா சாப் செய்ய தேவையான பொருட்கள்: இஞ்சி சிறிதளவு நறுக்கியது, 10 பல் பூண்டு நறுக்கியது, 3 வெங்காயம் நறுக்கியது, அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சீரகத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் எண்ணெய், 1 கொத்து கருவேப்பிலை, 2 ஸ்பூன் சோயா சாஸ், 1/4 கிலோ வேக வைத்த சோயா, 1 ஸ்பூன் மிளகு நுணுக்க வேண்டும், உப்பு தேவையான அளவு. மூன்று ஸ்பூன் எண்ணெய் நம்ம ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்ச அப்புறம் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு வெடிச்சப்புறம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு சேர்த்து நம்ம லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் கிளறணும். அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்து 1 நிமிஷம் நம்ம நல்லா கிளறணும். சீரகத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்து நம்ம 1 நிமிஷம் நல்லா நம்ம கிண்டி விடணும். அதுக்கப்புறம் உப்பு, சோயா சாஸ் நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கிளறணும். ஃப்ளேம் வந்து லோவில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. அப்புறம் கொஞ்சம் தண்ணி மட்டும் லேசாக, அதிகமாக ஊற்றக்கூடாது, கம்மியாக ஊற்றி நல்லா கிளறுங்க. சோயா நல்லா ட்ரை ஆன அப்புறம் நம்ம அதில் கொஞ்சம் மிளகை, நுணுக்கின மிளகை அதில் நம்ம சேர்த்துக்கணும். சோயா சாப் ரெடி.